So hey guys, welcome back to channel, welcome back to a video of Ride with Kali. எல்லாரும் சூப்பரா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஹிமாலயனுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ண போறோம். எஸ், ஹிமாலயன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1300 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்றேன். என்னோட பழைய ரைட்ஸ் நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. நம்ம நாக்பூர் டு சென்னை ரைட் பண்ணியிருப்போம். பார்க்கலாம், மறக்காம ஐகார்ட்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இட் வாஸ் அ மெமரபிள் ரைட். ஸோ அந்த ரைடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹிமாலயில பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இன்ஜின் ஒர்க்ல பார்த்தீங்கன்னா ஆயில் டாப் அப் பண்ணியிருந்தோம். ஸோ ஆயில் டாப் அப் பண்ணதுக்கு தான் இந்த ரைடு நான் கண்டிப்பாக பண்ணேன். அண்ட் இது ஒரு டெஸ்ட் ரைடு மாதிரி தான். அண்ட் இந்த ரைட்ல பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா சூப்பரா ஒரு பட்டர் ஸ்மூத் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பிகாஸ் நான் நாக்பூர்ல இருக்கிற வரைக்கும் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மானிட்டர் இருந்துச்சு. சென்னை வந்ததுக்கப்புறம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. வண்டி கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆகிற மாதிரி இருக்கு. பிகாஸ் டிராஃபிக்ல ஓட்டும் போது இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிளச் அடிக்கடி பிடிப்போம். ஸோ வண்டியோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால தான் வண்டியோட இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மோட்டோலோட ஆயில் யூஸ் பண்ண போறோம். மோட்டோல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 15W-50 செமி சிந்தடிக் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 15W-50 ஃபுல் சிந்தடிக் யூஸ் பண்ண போறேன். நீ ஏன்டா 10W-50 யூஸ் பண்ண நீங்க கேட்கலாம். பட் 10W-50 எனக்கு தேவையில்லை. பிகாஸ் 10ங்கிறது பார்த்தீங்கன்னா விண்டர் யூஸ் பண்ணாது, விண்டரை ரிசம்பல் பண்ணும். நம்ம ஊர்ல 10 டிகிரிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதா இருக்காது. ஸோ 15 டிகிரிஸ் லைக் மாடரேட். நம்ம லே லடாக் அந்த மாதிரி ஏரியால போனோம்னா கண்டிப்பா நம்ம அந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். சோ வாங்க இப்ப நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணலாம். அந்த வண்டியில ஆயில் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு. சோ गाइस, வண்டியில பாத்தீங்கன்னா ஆயில் ஹாஃப் தான் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? இல்ல, எஸ் தெரியும் நினைக்கிறேன். அதாவது இது ரொம்ப வெரி லோ. இப்போ ஹாஃப்ல இருக்கு. ஓகேங்களா? சோ இப்போ நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ண போறோம். சோ முன்னாடி நான் நிறைய வீடியோ காமிச்சிருப்பேன் ஆயில் சேஞ்ச் பண்ணது எப்படின்னு சொல்லிட்டு. இது பாத்தீங்கன்னா நம்ம ஆயில் ஃபில்டர் பாத்தீங்கன்னா இங்க நமக்கு பேக்கிங் வரும். பட் இந்த பேக்கிங் அப்ப அவைலபிள் இல்ல. சோ பேக்கிங் இல்லாம தான் நான் இப்ப ஆயில் சேஞ்ச் பண்ண போறேன். சோ வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். சோ இதான் நான் வாங்கின ஆயில். ஸோ இந்த ஆயில் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 15W-50 ஃபுல் சிந்தடிக், 100% சிந்தடிக் நீங்கள் எழுதிருக்கு பாருங்க. அந்த இதான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி. அண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துரு பாருங்க 1075. ஸோ நமக்கு 1040 1020ங்கிற மாதிரி ரேட்டில் கொடுத்தாங்க. 2021 மேனுஃபேக்சர் பண்ணது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃப்ரம் ஃப்ரான்ஸ். இங்கே கொடுத்துருப்பாங்க ஆரிஜின் ஆஃப் கண்ட்ரி ஃப்ரான்ஸ். ஸோ 2 ஆயில் இருக்கு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் இருக்கும். ஆக்சுவலி ஸ்டெய்னர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டெய்னர் வரும். ஸோ அந்த ஸ்டெய்னர் நான் சேஞ்ச் பண்ண போறேன். அந்த இது பார்த்தீங்கன்னா ஜெனியூன் பார்ட்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 144 சம்திங் ஆகுது. அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம ஹிமாலயனுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர். ஸோ வாங்க இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இந்த இதை ஓப்பன் பண்ணிட்டு ட்ரெயின் பண்ணிடலாம். ஸோ ட்ரெயின் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று வச்சிருக்கேன். ஸோ ட்ரெயின் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஹெக்ஸுக்கு தெரியுமா, இந்த இது அடிப்படக்கூடாது. ஸோ இது அடிப்படக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் ஸ்பேனர் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி சாக்கெட் யூஸ் பண்ணுங்க, ரிங் ஸ்பேன் யூஸ் பண்ணுங்க. அதான் பெஸ்ட்டு, அதான் ரெக்கமெண்டட் ஆக்சுவலி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆயிலை சேஞ்ச் பண்ணிடுவோம். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆயிலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்ல முடியும். பிகாஸ் ஒரு ஆயில் நான் ஸ்டார்டிங்கில் நான் அதோட ரிவ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஆயிலோட அதாவது ஃபுல் சிந்தடிக் இது பார்த்தீங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டோட இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தண்ணியே ஆகலை. ஓகே தான், இங்கே அந்தளவுக்கு ரொம்ப தண்ணியாக ஆகலை. நீங்கள் இந்த ஆயில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராயல் என்ஃபீல்டு ஆயில் இதே நான் ராயல் என்ஃபீல்டு ஆயில் யூஸ் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஸோ பிளாக் ஆகிடுச்சு. ஆனால் அந்தளவுக்கு இதாகலை. ஸோ ஜென்ரலாக பிளாக் ஆனாலே சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இந்த கலருக்கு இருக்க விடக்கூடாது. ப்ளஸ் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிலும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வேணா ஒரு லாங் ரைடு பண்ணியிருக்கோம். ஓகே, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 1200 கிலோமீட்டர் கண்டினியூஸ் ரைடு. ஸோ அதனால தான் நான் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இதை நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். அதாவது என்னன்னா உள்ளதான் என்னதான் இன்ஜின் மெட்டலாக இருந்தாலுமே அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே சின்ன சின்ன மைனூட் பார்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும். ஸோ அந்த பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு ஆயிலில் மறுபடியும் போச்சுன்னா பிஸ்டன் அடி வாங்கும். ஸோ அது அடி வாங்காமல் இருக்கிறதுக்காக தான் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் இருக்கும். இந்த ஸ்டெய்னரோட டோர் தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வர பார்த்தீங்களா, இதுதான் இந்த வலை தான் ஸ்டெய்னர். நீங்கள் பாருங்க, இதுதான் ஸ்டெய்னர் பாருங்கள். இதில் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், குட்டி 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 டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்டெய்னரு. ஸோ இதை இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறதில்ல. பிகாஸ் இதை வண்டி வாங்கி 20,000 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். ஆக்சுவலி 10,000 கிலோமீட்டர் அந்த 2 சர்வீஸில் பார்த்தீங்கன்னா மாற்றிடணும். பட் நான் மாற்றலை. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் மாற்ற போகிறேன். ஸோ இதை தூர போட்டு நான் உங்களுக்கு புது ஸ்டெய்னர் காமிக்கிறேன். இது புதுசு, இது பழசு. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த குட்டி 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 இந்த இடத்துலாம் தெரியும் பார்த்தீங்களா டஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே ஸ்டெய்னரை ஸ்டெய்னர் பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள், ஃப்ளாட்டாக இருக்கு பாருங்கள். ஸோ ஆயில் கொஞ்சம் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டெய்னர் உள்ள விட்டு அந்த பக்கம் ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆயில் நம்ம மாற்றிடலாம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் பாருங்க, ஆயில் ஃபில்டர் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ சூன் R15 பார்த்தீங்கன்னா இங்கே சென்னைக்கு வந்துடும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடிஃபைலாம் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணலாம். ஸோ இதான் நான் சொன்ன அந்த
கேஸ் கட்டு. இந்த கேஸ் கட் வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். பிகாஸ் இது வந்து இப்போ மார்க்கெட்டில் எங்கேயும் அவைலபிள் இல்லை. பட் நான் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன் கேஸ் கட் எப்படி வந்து கட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் கட் வந்து எப்படி கட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துலாம். முடிஞ்ச நான் வந்து ஒரு கேஸ் கட் கட் பண்ணி இதில் போட்டே காமிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இதை வந்து பத்திரமா வச்சிடலாம். முன்னாடி காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி வந்து ஒரு கவரில் வந்து ஆயிலை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உள்ளே டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுற மெக்கானிசம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆயிலை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டேண்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டேண்டை பார்த்தீங்கன்னா இது எந்த பக்கம் நான் ஃபிக்ஸ் பண்ணலாம். பிகாஸ் ஒரே சைஸ் தான். ஸோ அதனால் பிரச்சனையே கிடையாது. ஸோ ஸ்டேண்டை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டேண்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரிங் இருக்கும். ஸோ ஓரிங் மட்டும் ஒரு செக் பண்ணிங்க ஓரிங் ப்ராப்பராக இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு. ஓரிங் ப்ராப்பராக இருந்துச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டோர் அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு நட்டை போட்டுற வேண்டியதான். ட்ரெயின் போல்ட்டு நம்ம வந்து லாக் பண்ணிடுவோம். ஓகே, ரொம்ப டைட் பண்ணோன்னா நார்மல் டைட். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பா நம்ம வந்து முன்னாடி இதோட வந்து ஆயில் ஊற்றக்கூடிய கேப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, லூஸ் பண்ணிட்டேன். ஸோ ஆயிலை ஊற்றிடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டைட் பண்ணக்கூடாது. என்னோடய கை வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, சாரி. இது வந்து ரொம்ப டைட் பண்ண வேணாம். ஸோ டைட் பண்ணிங்கன்னா இது வந்து நார்மலான ஒரு காம்பவுண்ட் ஒன்றில் செஞ்சது தான். ஸோ இது உடஞ்சிரும். ஸோ வாங்க இப்போ ஆயில் ஊற்றிடலாம். கைஸ், ஹிமாலயன்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு ஹல்க் கலரில் இருக்கக்கூடிய ஆயில் தான் உள்ள போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வந்து நான் வந்து ஒரு 1 லிட்டர் ஊற்றிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 800 ml ஊற்ற போகிறேன். ஸோ கைஸ் பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஆயில் வந்து பச்சை கலர் தெரியுது பாருங்கள். ஸோ ஃபுல்லாக வந்துருச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து ஆயில் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் இன்னொரு இந்த 8க்கு கீழே வந்துச்சுன்னா 200 ml கரெக்டாகிடும். ஸோ ஆயில் பாருங்கள் பச்சை கலர் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருக்கக்கூடிய ஆயிலை நான் ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஆயில் பாருங்கள், எல்லா ஆயிலும் வந்து உள்ளே போயிட்டு அண்ட் 1 லிட்டர் வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டு அந்த 800 ml ஊற்றிட்டேன் ஃபுல்லாக. ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்புறம் டாப் பண்ணதுக்கப்புறம் ஊற்றணும். ஸோ இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு இந்த ஆயில் நட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ வாங்க வந்து வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைப்போம். ஸோ என் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 21,924 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இப்போ தான் அதில் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம செல்ஃப் அடித்து வண்டியை வந்து கொஞ்சம் ஐடியில் ஓட விடலாம். ஸோ வண்டி வந்து ஐடியில் ஓட விடுவோம். ஸோ ஆயில் பாருங்கள், இப்போ ஆயில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே போயிட்டு வரும். ஸோ அதனால் கொஞ்சம் எதுவுமே ரெவ் பண்ண வேணாம். ஆயில் பாருங்கள் ஃபுல் கம்மியாகிடுச்சு பாருங்கள். ஸோ ஆயில் இல்லாத மாதிரி தான் காமிக்கும், பட் ஆயில் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஆயில் ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டு நம்ம வண்டி ஆஃப் ஆனது பார்த்தா ஆயில் ஃபுல்லாக இறங்கிடும். ஸோ கைஸ் வந்து இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்மேட்டிவாக இருந்துன்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முழுக்க பார்த்தீங்கன்னா DIYs மட்டும் தான் பண்ணோம். ஆயில் சேஞ்ச், ஆயில் ஃபில்டர் எப்படி மாற்றுறது, ஸ்ட்ரெயின் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருந்தேன். ஐ ஹோப் நீங்கள் வந்து என்னோட பழைய வீடியோஸ் பார்த்துருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட இன்ஃபார்மேட்டிவ் இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். பட் இது வந்து ஒரு குயிக் சர்வீஸ். முழுக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து 15W-50 ஃபுல் சிந்தட்டிக் ஆயில் வந்து நான் லைக் அதோட சேஞ்சஸ் லைக் இப்போ நான் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா செமி சிந்தட்டிக் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். செமி சிந்தட்டிக் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன். பட் இங்கே இப்போ நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட் டெம்பரேச்சர்ஸ் டிராஃபிக்கில் ரொம்ப அதிகமாக டிராஃபிக்கில் ஓட்டுறதுனால எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு. ஸோ ஆயில் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமே தான் ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ். எஸ் அண்ட் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஜின் ஃப்ளஷ் யூஸ் பண்ணி தான் அந்த ஆயிலை சேஞ்ச் பண்ணியிருக்கணும். பட் நான் ஆயில் வந்து நான் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ண விட்டுட்டு தான் நான் ஆயில் சேஞ்ச் பண்ணேன். ஸோ அதனால் அந்த இன்ஜின் ஃப்ளஷ் வந்து நான் மோஸ்ட்லி ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் ரெக்கமெண்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய கிரைட்டீரியா இருக்குது. அண்ட் இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் நிறையா வரும். அண்ட் நம்ம வந்து ஸ்டுடியோ செட்டப் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வீட்டிலேயே. இப்போ அப்பார்ட்மெண்ட் கீழே தான் அந்த ஷூட் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஸ்டுடியோ செட்டப்லாம் பண்ணிட்டு அதை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி 2 நாளைக்கு ஒரு வீடியோ வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு 3 minutes 4 minutes வீடியோ வந்து முழுக்க பைக் ரிலேட்டட் மோட்டோ விளாகர்ஸ் இதை பற்றி ரிலேட்டட் தான் இருக்கும். இன்ஸ்டாகிராம் யூடியூப் மோட்டோ விளாக் சேனல்ஸ் இதை பற்றி ரிலேட்டடாக இருக்கும். நிறையா ரிவ்யூஸ் அண்ட் அன்பாக்சிங்ஸ் நிறையா வரப்போகுது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து சூன் 5K ரீச் ஆக போகிறோம். இன்னும் 400 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ புரிஞ்சா மறக்காம கீழே லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கீழே வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல ரைட் வித் காலி சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் டே டு டே அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிடச்சிட்டே இருக்கோம். எங்கே ரைட் போகிறேன், என்ன வீடியோஸ் போட போகிறேன், என்ன வீடியோஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் ஏதாவது டவுட்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் யூ கேன் மெசேஜ் மீ எனி டைம். உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கொஞ்சம் குயிக்காக வரடினாலுமே வேலையில் இருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ தட்ஸ் இட். தேங்க் யூ மேக்கிங் பார்ட் ஆஃப் த டே. I'll see you soon. Next note, bye. Take care and do it, my friends. Just work and repeat. Shut up, bye. Take care. Bye.